வெல்கம் டு அவர் சேனல் சாக்கோஸ் கார்டன். நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு என்னோடய அப்டேட் ஆகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்றைக்கி நம்மளோட 2வது அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். 2வது அறுவடை இனிதே ஆரம்பம். நம்ம தோட்டத்தோட வெண்டைக்காய் செடியும் கொத்தவரங்காய் செடியும் மாற்றி மாற்றி போட்டி போட்டுட்டு அள்ள குறையாத காய்கறியாக கொடுத்துட்ருக்காங்கங்க. காய்கறி வந்துட்டே இருக்குது. இந்த வாட்டியும் நமக்கு வெண்டைக்காய் நிறையவே வந்திருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ வெண்டைக்காய் இருக்குது, நல்லாவே வந்திருக்கு, நீட்டாக இருக்குது, சூப்பராக. கடையில் வாங்குகிற காய்கறி கூட தோற்று போயிடும் போலங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாருங்கள் நீட்டாக சூப்பராக க்ரீனாக செம்மையாக இருக்குது. பார்க்கவே பாருங்களேன் சாப்பிட்ணும் போல் இருக்குது, அப்படி இருக்குது. இன்றைக்கி நமக்கு சமையலுக்கு தேவையான அளவுக்கே நமக்கு இன்றைக்கி வெண்டைக்காய் கிடச்சிடுச்சு. ஸோ அது எல்லாத்தையும் இப்போ ட்ரேயில் போட்டுக்கிறோம். வெண்டைக்காய் அறுவடை பண்ணிட்டு போயிட்டுருக்க வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழம் இருக்குது. இது இன்னும் நல்லா ஃபுல்லாக பழுக்கலை, இப்போ தான் கலர் மாறி இருக்குது. ஆனாலும் சரின்ட்டு நான் பறித்து போட்டுட்டேன். தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக கலர் மாறினதுக்கப்புறம் கூட பறிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் கூட நீங்கள் பறித்து வச்சுக்கலாம். இது வீட்டிலே கூட நார்மலாக பழுத்துடும் நீங்கள் பறித்து வச்சாலே. ஸோ நமக்கு இப்போ ஒரு தக்காளி பழமும் கிடச்சிடுச்சு. நம்ம பறித்த வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 250 கிராம்ஸ் ஆச்சும் இருக்கும். சரி வேறு ஏதாச்சும் கிடைக்குமா தேடி பார்த்துட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கத்திரிக்காய் செடியில் ஒரு குட்டி கத்திரிக்காயும் இருந்தது. சரி இதை மட்டும் ஏன் சும்மா விடணும்னு சொல்லிட்டு நான் அதையுமே பறிக்க போகிறேன். வாங்க பறிக்கலாம். நான் எடிட் பண்ணும்போது தான் பார்த்தேன். பாருங்கள் இந்த ஆங்கிள்லேருந்து பார்க்க இந்த கத்திரிக்காய் ரொம்பவே அழகாக இருக்குது. சுற்றியுமே க்ரீனாக நடுவில் வயலட் கலரில் சூப்பராக இருக்குல்ல. இப்போ ஒரு கத்திரிக்காயும் நமக்கு கிடச்சாச்சு. இது நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான். நம்ம வந்துட்டு தோட்டம் வச்சு பார்த்திங்கன்னா 1 மந்த் தான் ஆகுது. அதனால தான் நம்மளுக்கு விளைச்சல் கம்மியாக இருக்குது. இனி போக போக தாராளமாகவே இன்க்ரீஸ் ஆகும். நம்ம சாக்கோஸ் கார்டனில் காய்கறி மட்டும் இல்லைங்க, பழ வகை கூட நிறைய வச்சுருக்கோம். அதே மாதிரி கீரை கூட போட்டிருக்கோம். கீரை வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். கூடிய சீக்கிரமே சாக்கோஸ் கார்டனோட டூர் வீடியோ அப்லோட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். நீங்களுமே அதை எதிர்பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு இந்த டைமும் கொத்தவரங்காய் நிறையவே கிடச்சிருக்கு. பாருங்கள் பறிக்க குறையாத ஒரு ஃபீலாக தான் இருக்குது. கை நிறைய பறித்து போட்டாச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான செடி தான் காட்ட போகிறேன். சாரி செடி இல்லை, இது வந்துட்டு ஒரு கிராஸ் ஃபேமிலியை சேர்ந்தது தான். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லெமன் டீ போட்டு குடிக்கலாம். இந்த கிராஸை வந்துட்டு நீங்கள் பிச்சு அதை உடச்சி ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா லெமன் ஸ்மெல் செம்மையாக வருங்க. ஈவினிங் டீ போட அதை கொஞ்சம் பறிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மேரிகோல்டு ஆரஞ்சு கலர் பூத்துருந்தாங்க, அதையும் கொஞ்சம் பறிச்சிட்டோம். பாருங்கள் இன்றைக்கான அறுவடை முடிஞ்சுது. பாருங்கள் நம்ம 2வது அறுவடை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவே தெரியுது. ஃப்ளவர்ஸ்லாம் அந்த கத்திரிக்காயெலாம் இருக்கிறதுனால. இன்றைக்கி நம்ம 2வது அறுவடையில் ஒரு மேரிகோல்டு ஆரஞ்சு கலர், ஒரு டொமேட்டோ காய் தான் இன்னும் பழுக்கலை, அண்ட் ஒரு பிரிஞ்சால், கொஞ்சம் கொத்தவரங்காய், கொஞ்சம் லெமன் கிராஸ் அண்ட் கொஞ்சம் வெண்டைக்காய். இன்னைக்கான அறுவடை சூப்பராக முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சாக்கோஸ் கார்டன்.